ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். அதை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோட தமிழ்னு பார்க்கல தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் கீபோர்டு அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஏன் எல்லாத்தோட பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்னா, அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோர் போன பிறகு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் கீபோர்ட் நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏராளமான கீபோர்ட்ஸ் வந்து நிற்கும். சரிங்களா? அதில் நீங்கள் வந்து தமிழ் கீபோர்டு அப்படிங்கிற ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க. நீங்கள் நல்லா அதோடைய பிக்சரை மட்டும் பார்த்துங்க. சரிங்களா? ஓகே தான். இதோடைய ஃப்ரண்ட் பேஜ், இதோடைய இன்டர்ஃபேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வாய்ஸ் மூலயமாவும் டைப் பண்ணலாம். நீங்கள் இதோடைய பிக்சரை பார்த்தா தெரியும் இது வந்து எந்த மாதிரி ப்ராசஸில் வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. இதோடைய டிஃபால்ட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் மற்ற சொற்கள்லாம் வந்து வருது. அதுதான் கொஞ்சம் இங்கிலீஷ் எதுவுமே வரமாட்டுது. அதுதான் ஒரே பிரச்சனை. சரிங்களா? இதோடைய டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் எல்லாமே கொடுத்துருவீங்க. சரிங்களா? ரொம்பவே நல்லாயிருக்கு. எமோஜிஸும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. சரிங்களா? இந்த ஆப்பை பற்றி சொல்கிறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதோடைய ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. சரிங்களா? நானும் மேனேஜர் உட்காந்து படித்து பார்த்தேன். ஒரு 100 ரிவ்யூஸ் பக்கமாக. அதில் வந்து இந்தைகள் அதோடைய அட்வான்டேஜ் அப்புறம் வந்து அட்வான்டேஜை கொஞ்சம் பார்த்து தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆப்பும் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. சரிங்களா? ஓகே, இதில் நீங்கள் ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசிக்கான செட்டிங்ஸ் மட்டும் கொஞ்சம் வந்து இன்வால்வ் பண்ண வேண்டியது இருக்கும். அது வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதுதான் அந்த ஆப் தமிழ் கீபோர்ட். நீங்கள் வேணுங்கிற தீம்ஸு இதில் பார்த்தீங்கன்னா ஆடை கூட நாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் கம்ப்ளீட்டாக. சரிங்களா? உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆட்ஸுமே வராது. ஆட்ஸ் வந்து ஃப்ரீ. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அபாட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார்ஸ் இருக்குது. ஷேர் ஆப் அப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நீட் ஹெல்ப்னுலாம் சொல்லிட்டு நிறையவே ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? இதோடைய வேர்ஷனை பற்றி பார்த்துங்க. நீங்கள் 4.6.6 இதுதான் இதோடைய வேர்ஷனு. சரிங்களா? மோர் தீம்ஸ்னு சொல்லிட்டு இங்கே நிறைய இருக்குது. அதில் நீங்கள் வந்து என்ன வேணாலும் சூஸ் பண்ணிங்க. சரிங்களா? ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அது வாய்ஸ் டைப்பிங். இது வந்து இன்னபிள். இப்போ பார்த்தீங்கன்னா வாய்ஸ் டைப்பிங் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே இன்னபிளாக இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? இது வந்து ரொம்பவே வந்து ஈஸியான ஒரு ப்ராசஸ். ஏன்னா நீங்கள் ஏதாவது பெருசாக டைப் பண்ணணும், இல்லை பிளாக்ஸ் ஏதாவது வந்து ரைட் பண்ணணும், ஏதாவது ஸ்டோரிஸ் ஏதாவது வந்து ரைட் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒர்க்னால் நீங்கள் வந்து தமிழ்லேயே ரொம்ப நேரத்துக்கு வந்து டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஆப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுக்க ஃப்ரீ தான். சரிங்களா? ஓகே, அடுத்து ஒரு நல்ல ஆப் அல்லது நல்ல ஒரு டிப்ஸோடு நான் வரேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.